ஏன்னா கடந்த 2.5 வருஷம் பிறகு திரும்ப ஒரு கையெழுத்து வாங்கிட்டு இப்போ நீட்டில் ஆன்லைன்லையோ இல்லை பொதுமக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இது எப்படி பார்க்குறீங்க? அதுக்கப்புறம் அண்ணாமலை இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவுக்கு மட்டும்தான் நீட் வந்து எதிரானது, ஒரு குழந்தைக்கு கூட நீட் எதிரானது கிடையாது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை தூக்கிட்டு வராரு. முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா, கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா, முதல்ல உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம். முதல்ல நீட்டை ஒழிக்க முடியுமான்னு அவங்களால முடியுமா? எலெக்ஷன் வந்துட்டா மட்டும் கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இந்த 2 கருத்தும் வெறும் வாதத்துக்கு வருமா, இல்லை வந்து எது நான் சாத்தியம் இல்லை நீங்கள் மக்களின் நலன் கருதி, பிள்ளைகளினுடைய மாணவ பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி அப்படின்னா நீங்கள் இதுவரைக்கும் இருந்த முறையில் நமக்கு மருத்துவ கல்வியில் வந்து முறையில் வந்து ஒன்றும் இல்லை. மருத்துவர்களின் திறமையாக தான் இருந்தது. மருத்துவ கட்டமைப்பு தான் நம்ம சரியாக செய்யலை. அதான் உண்மை, அதை ஒத்துக்கணும். இந்த நீட்டுங்கிற இந்த முறையை கொண்டு வந்ததுங்கிறது காங்கிரஸ் திமுக தான். அவங்க ஆட்சியில் தான் அது வந்தது. அப்போ இவங்க எதிர்க்கிறதா இருந்தால் எதிர்த்துருக்கணும். அப்போவே தொலைநோக்காக யோசிச்சிருக்கணும் இது என்னென்ன பிரச்சனை வருதுன்னு. இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறத விடுங்க, மிகப்பெரிய கல்வி அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க நம்ம குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்டாங்கிறது. உலகத்தில் கல்வியில் சிறந்த நாடு வந்து முதலிடத்தில் இருக்கிற நாடு தென்கொரியா தான். அது என்ன செய்யுது, 8 வயசில் தான் பிள்ளைகளை 1ஆம் வகுப்பு சேர்க்குது. ஆனால் நீங்கள் 8 வயசில் என்னை பொதுத்தேர்வு எழுத சொன்னீங்க. 12ஆம் +1 +2 அல்லது நீட்டு தேர்வு இதுகளில் வந்து நம்ம பிள்ளைங்க தோற்றுருவோம்னு நினச்சாலே மனச்சோர்வடைஞ்சு தற்கொலை பண்ணி உயிரை மாய்ச்சிக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ வந்து 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு இதெல்லாம் பொதுத்தேர்வு கொண்டு வரும்போது நம்ம பிள்ளைகள் வந்து கல்வி மேலே ஒரு வெறுப்பாக வந்துடும். இளம் வயதிலே அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் வந்து நஞ்சு பாஞ்சிடும். அப்போ வந்து சமூகத்தை எப்படி எதிர்கொள்கிறது, நம்ம தோற்று போயிட்டோம்னா நண்பர்களை எப்படி எதிர்கொள்கிறதுங்கிறதுல கல்வி மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால தான் இந்த முறையே ரொம்ப தப்பு. இது நீட்டுங்கிறது எப்படி ஒரு தரமான மருத்துவரை உருவாக்குங்கிற கேள்வியை எழுப்புனா அதுக்கு பதிலே இவங்க சொல்லுது. இப்போ நீங்கள் தம்பி அண்ணாமலைகிட்டே கேளுங்க, இந்த ஆட்சியாளர்கிட்டே கேளுங்க, அமெரிக்காவில் இருக்கிற ப்ரோமெட்ரிக்குங்கிற ஒரு தனியார் நிறுவனம் ஏன் இந்த தேர்வை நடத்துது? எத்தனை முறை நான் கேட்குறேன். இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்கணும்னு அந்த தனியார் நிறுவனத்துக்கு எதுவும் வேண்டுகோளா இல்லை வேண்டுதலா? உன்னால் ஒரு தேர்வே நடத்த முடியலையே, அப்புறம் எதுக்கு இந்த முறையை கொண்டு வர்ற? ஒரு மருத்துவருக்கு தேர்வு எழுதணும், நீதிபதிக்கு தேர்வு எழுதணும், வழக்கறிஞருக்கு தேர்வு எழுதணும், காவல்துறை அதிகாரியாக தேர்வு எழுதணும், மாவட்ட ஆட்சி பணிக்கு இந்திய குடிமை பணிக்கு வரணுமா தேர்வு எழுதணும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி ஆளுகிற ஆட்சியாளர், பிரதமர், முதலமைச்சர்கள்லாம் என்ன தேர்வு எழுதுறாங்க? அவங்களுக்கு எந்த தகுதியும் தேவையில்லையா? நான் கேட்குறதுக்கு நீங்கள் விளங்கிறீங்கள? எந்த தேர்வும் தேவையில்லை, யார் வேணாலும் வரலாம். நீங்கள் ஒரு டீன், எந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குறது, எந்த கல்லூரிக்கு போகிறது, நீங்கள் பேராசிரியராக அல்லது இப்போ முதல்வராங்கிறத நான் தான் தீர்மானிப்பேன். நான் படிக்கலைன்னா பரவாயில்ல, நான் தேர்வு எழுதலைன்னா பரவாயில்ல. எப்படி? நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆகிடுங்க, நீங்கள் எந்த இடத்துல எந்த துறையில் வேலை செய்யணும்னு முடிவு எடுக்கிறது நான் தான். ஆனால் நான் எந்த தேர்வும் எழுத தேவையில்லை. நீங்கள் ஐபிஎஸ், நீங்கள் என்னவா வரணும், நீங்கள் டிஜிபியாக வரணுமா, கமிஷனராக வரணுமா, யார் வரணுங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறது நான். ஆனால் நான் எந்த தேர்வும் எழுத வேண்டியதில்லை. அப்படின்னா எப்படி? இதெல்லாம் நாடகம், 2 பேருமே நாடகம். நீங்கள் அண்ணாமலை பேசுறது ஏன் எந்த மாணவர்களுமே எதிர்க்கலைன்னு எப்படி பேசுவீங்க? சரி, அவரோட தர்க்கம் செய்கிறேன், நானே செய்கிறேன், வர சொல்லுங்கள். நீட்டால் தரமான மருத்துவர் வருவாங்க அப்படின்னா எப்படின்னு சொல்லுங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். பாடத்திட்டம் என்ன, மருத்துவ பாடத்திட்டம் என்ன? அதே தானே. பாட புத்தகம் அதே தானே தம்பி, அதே தானே. பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யார்? அதே மருத்துவர்கள் தானே, பழைய பேராசிரியர் பெருமக்கள் தானே. அப்போ அது எப்படி தரமான கல்வி மருத்துவம் வந்துடும்? 1200க்கு 1199 வாங்கின நான் மருத்துவ கல்வி படிக்க தகுதியற்றவன் ஆயிடுறேன். நீட்டில் தோத்துட்டா 850 வாங்கி பார்டரில் பாஸ் பண்ணி வர ஒரு மாணவன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுட்டான்னா அவன் மருத்துவர் ஆகிறது, மருத்துவ கல்விக்கு பயில தகுதியானவன் ஆயிடுறான். நீங்கள் நீட்டு கொண்டு வரும்போது கட்டணம் இருக்காது, அதிகமாக கட்டணம் வசூலிக்கிறாங்க மருத்துவக் கல்லூரிகளில்னு சொன்னீங்க. இப்போ காசு கட்டி படிக்கிறாங்களா இல்லையா மாணவர்கள்? நீட்டில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்குமே இடம் கிடைச்சிருச்சா மருத்துவக் கல்லூரியில் படிக்க? மருத்துவத்தை தனியார் முதலாளிகள்கிட்ட மருத்துவக் கல்வியை வித்துட்டீங்க, மருத்துவத்தையே வித்துட்டீங்க, மருத்துவ கல்லூரி மருத்துவமனையை வித்துட்டீங்க. இதில் என்ன நீங்கள் தரமான தரத்தை உருவாக்க போகிறீங்க? என்ன உருவாக்க போகிறீங்க? இது நீங்கள் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த கனவே இருக்கக்கூடாது, நாங்கள் கல்வி கற்கவே வாய்ப்பு இருக்கக்கூடாது. எப்படி வருவீங்க நீங்கள்? நான் வந்து சிற்றூரில் படித்தேன், ஓராசிரியர் பள்ளி, 5 பாடத்தையும் ஒரே வாத்தியார் நடத்துவார். நீங்கள் நகர்ப்புறத்தில் படிச்சிங்க, ஒவ்வொரு பாடத்தையும் ஒருத்தர் நடத்துவார். உங்களுக்கு கரும்பலகை இருக்கும், உங்களுக்கு விளையாட்டு திடல் இருக்கும், உங்களுக்கு மின்விசிறி இருக்கும், உங்களுக்கு கழிவறை இருக்கும்,
எல்லா வசதியும் இருக்கும். எங்களுக்கு அந்த வசதி இல்லை. உங்களுக்கு தனி பயிற்சி வச்சு படிக்க வசதி இருக்கும். எனக்கு வயசில் வசதி இல்லை. எங்கள் அப்பா விவசாயி, காட்டில் நாங்கள் வேலை செய்யணும். காலையில் எழுந்திரிச்சோன்னா காட்டில் போய் காய்கறி பிரிக்கணும். மாடையில் வந்துச்சுன்னா மாட்டுக்கு தண்ணி காட்டணும், அது வைக்கணும், மாடெல்லாம் ஆடு மாடெல்லாம் பார்த்துக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் மின் விளக்கு இல்லை, அதுக்கப்புறம் சிம்மிலி விளக்கில் படிக்கணும். அதுக்கப்புறம் மின்சாரம் இருந்தாலும் நாங்கள் படிச்சுட்டு அதிகாலையில் எழுந்திரிச்சு காட்டு வேலைக்கு கூட்டிகிட்டு திருப்பி பல்வி கூடத்துக்கு வரணும், படிக்கணும். இந்த மாதிரி சூழலில் பின்தங்கிய சூழலில் தனி பயிற்சிக்கு பணம் கட்டி படிக்க எனக்கு முடியாது. அப்போ நானும் நீங்களும் ஒரே தகுதி தேர்வில் போட்டியிடணுங்கிறது எவ்வளோ பெரிய ஜனநாயக துரோகம் தம்பி! இதெல்லாம் ஒரு கொடுமை இல்லையா? கல்வி என்பது நாட்டில் முதல் குடிமகனுக்கு அவன் மகனுக்கு என்ன கிடைக்குதோ அது கடைசி குடிமகனுக்கும் கிடைக்கணும்ல. அதானே ஜனநாயகம், அதானே மக்களாட்சி. உங்களுக்கு என்ன மருத்துவம் கிடைக்குதோ அதே தானே எனக்கும் கிடைக்கணும். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுக்கு பேர் தானே மக்களாட்சி. அதானே உண்மையான முழுமையான ஜனநாயகம். அப்படி ஒரு நாடு இருக்கா? எதுக்கு நீட்டை பற்றி பேசி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க தேர்தல் வரும்போது? சரி, நீட்டுக்கு படித்து வந்தாச்சு, மருத்துவர் ஆயாச்சு, சரி, அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? மருத்துவர்கள்லாம் பணி நிரந்தரம் பண்ணணும் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான். எங்கள் அரசு மருத்துவர்கள்லாம் எங்களுக்கு உரிய ஊதியத்தை கொடுங்க, சம்பளத்தை உயர்த்துங்கன்னு அதுக்கு செவிசாய்க்கு அரசுக்கு கவனம் இருக்கா? எல்லாரையும் நீட் எழுதி மருத்துவராகி தெருவில் நின்று போராட வைக்க புரியல? இது இவ்வளோ பெரிய இடையூறாக வரும்னு தெரியுமா தெரியாதா? சிஏஏ பெரிய பிரச்சனை, அது குடியுரிமை சான்றிதழ் கேட்கும்போது அது சிக்கல் வரும் அப்படின்னு தெரியுமா தெரியாதா? என்ஐஏ ஒரு கொடுமையான ஒரு முறை அப்படின்னு தெரியுமா தெரியாதா? ஏற்கனவே சிபிஐ இருக்குல்ல, அப்புறம் இதுக்கு என்ஐஏ எது கொண்டு வந்தீங்க? நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் முகமை இருக்குல்ல, ஏஜென்சி இருக்குல்ல, அது ராத்திரியில் என்னை தூக்கிட்டு போயிடலாம். நீங்கள் யாருமே கேட்க வேண்டியதில்லை. எங்கே வச்சுருக்கேன், எதுக்காக கைது பண்ணேன், எப்போ நீதிமன்றத்தில் ஒப்படைப்பேன், எந்த தகவலும் தர வேண்டியதில்லைங்கிற ஒரு கொடுமையான ஒரு மனித ஆழ்தூக்கி சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு, ஒரு அமைப்பை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எப்படி கையெழுத்திட்டீங்க? இப்போ நீட்டை காங்கிரஸ் கொண்டு வந்தது உங்கள் ஒப்புதல் இல்லாமல் வந்துடுச்சா? தம்பி உதயநிதிட்ட கேளுங்களேன், உங்கள் ஒப்புதல் இல்லாமல் வந்துடுச்சா? உங்களுக்கு ஒரு தொலைநோக்கு இல்லை, இது பாதிக்கும், அதை விவாதிச்சிருக்கணும்ல. எங்கள் நீட்னால என்னங்க பிரச்சனை, எது வருது அப்படின்னு. எதுக்கு இந்த தேர்வு? ஏற்கனவே தான் நுழைவுத் தேர்வு எல்லாரும் வச்சிருக்கீங்க. +2 படிச்சுட்டு வர்ற எல்லாருக்கும் மதிப்பெண்ணை பார்த்து நீங்கள் கொடுக்கறது இல்லை. அப்புறம் நுழைவுத் தேர்வு வச்சு தான் தேர்வு பண்ணி கொடுக்குறீங்க எங்கள் பிள்ளைகளுக்கு. அது நீங்கள் ஏற்கனவே நாங்கள் +1 +2 படித்த பாடத்தில் இருந்து கேள்வியை கேட்கும்போது என் பிள்ளைகள் அதை எழுதிருதுங்க. ஆனால் நீட்னு நீ தனிப்பட்ட முதல்ல நீட் கோச்சிங் வச்சுருக்கிற முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்குதே ஒழிய வேறு என்னத்துக்கு அது உதவுது? என் மாநிலத்தில் என் பிள்ளைகள் படிக்க முடியாமல் தற்கொலை பண்ணுறாங்க. எங்களை தொல்லை பண்ணுறீங்க. தோடை கழட்டு, தொங்கட்டான கழட்டு, துப்பட்டாவை எடு, தலைமுடி அவுத்து விடு, உள்ளாடைய கலட்டுன்ட்டு. வேறு மாநிலங்கள் இது மாதிரி செய்தி பார்த்துருக்கீங்களா தம்பி? நீட்டு தேர்வு மையத்தில் நான் புத்தகத்தை விரித்து வச்சு எழுதுறதை நான் காட்டட்டா? உங்களுக்கு வலைவெளியில் அனுப்பட்டா? அப்போ அந்த சூப்பர்வைசர் வாசலில் நின்று யார் வர்றா நான் பார்க்குற காட்சியை நான் காட்டட்டா? இதெல்லாமா ஒரு அரங்கத்துக்கு ஒரு இடத்துல நீட்டில் 400 பேர் எழுதுனாங்கன்னா 600 பேர் தேர்ச்சி பெற்றாங்கன்னு வருதே, அதெல்லாம் எப்படி? நீட்டில் தேர்ச்சி பெற்று வந்த மாணவன்கிட்ட ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்குறாரு. அந்த நீட்டு தேர்வுக்கு வந்த கேள்வியை தான் கேட்குறாரு. அதில் அந்த கேள்வித்தாளிலிருந்து கேள்வி கேட்குறாரு. அவனுக்கு பதிலே சொல்ல தெரியலையே. நீ போலியான மருத்துவரை உருவாக்குறியா, தரமான மருத்துவரை உருவாக்குறியா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தேர்வில் ப்ளூடூத்தை மாற்றிக்கிட்டு எழுதுனான்னு கண்டுபிடிக்கிற. ஒரு தடவை கண்டுபிடிச்சிட்டா இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் எழுதி உள்ள வேலைக்கு வந்திருப்பான்? இந்த முறைகளே எவ்வளவு தவறாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் அதை இவங்க பேசுறதை விடுங்க. எதனால இதை எதிர்க்கிறோம்னு அண்ணாமலை வேணா எதிர்க்காம இருக்கலாம். அவர் ஐஏஎஸ், அவர் தேர்வு எழுதினார்ல, அந்த மாதிரி நாட்டின் பிரதமர் மோடி, பிரதமருக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, அவருக்கு சில சிலபஸ் வச்சு தேர்வு எழுத சொல்வாரா? அவர் எழுத சொல்வாரா? இல்லை அமித்ஷா எழுதுவாரா? நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த பாதுகாப்புத்துறை சம்பந்தமான ஒரு பாடப்புத்தகம் ஒரு கேள்விகளை கேட்போம், 10 கேள்வி, ஒரு 50 கேள்வியை கொடுப்போம், எழுதிடுவாரா? தேர்ச்சி பெற்றுவாரா? தேர்தலில் நின்று வெல்லாத நீங்கள் ஒரு மக்களையே சந்திக்காதவரை 2 முறை மினிஸ்டர் அப்படியாக்குனீங்க நிர்மலா சீதாராமனை. என்ன நேர்மை வச்சிருக்கிறீங்க? என்ன நேர்மை வச்சிருக்கீங்க சொல்லுங்க. தேர்தலில் நின்று வெல்லவே இல்லை, தேர்தலில் நிற்கவே இல்லை அம்மா நிர்மலா சீதாராமன். பெரிய அமைச்சகம் கொடுத்துருக்கீங்க, நிதி அமைச்சகம் கொடுத்துருக்கீங்க. கொடுமை நடத்திக்கிட்டு நீங்கள் ஆளுக்கு முட்டையை தூக்குறது, அதை தூக்குறது அப்படின்னு. இந்த வாட்டி முட்டையை காட்டிட்டீங்க. இந்த தேர்தலுக்கு 26 தேர்தலுக்கு நீங்கள் எங்களுக்கு அடித்த மொட்டையை காட்டுவீங்களா? அப்படி இந்த பாருங்கள் எப்படி உங்களை 5 வருஷம் மொட்டை அடிச்சிருக்கோம்னு காட்டுவீங்களா? செங்கலை தூக்குறது, முட்டையை தூக்குறது, இதெல்லாம் என்னது? இது
தர்க்கம் செஞ்சுருக்கணும். நான் இத்தனை கேள்வி கேட்குறேன்ல, இந்த கேள்வி நீங்கள் அந்த பாராளுமன்றத்தில் அந்த மாதிரி சட்டம் அந்த நீட்டுன்னு ஒன்று கொண்டு வரும்போது நீங்கள் தர்க்கம் பண்ணி அதை தகர்த்துருக்கணும்ல. சிஐ கொண்டு வரும்போது எத்தனை கேள்வி வருது? அது சிபிஐ இருக்குல்ல விசாரணைக்கு, அப்புறம் இதுக்கு என்னையே கொண்டு வந்தான்னு கேட்கணும்ல. ஒரு ஆள் தூக்கி சட்டம் இல்லையா அது? இப்போ சிஐயில் நீங்கள் கேட்குறீங்க அம்மா அப்பாவுடைய பிறந்த தேதியை குறிக்கணும், சான்றிதழ் பிறப்பு சான்றிதழ் கொடுக்கணும். 1969க்கு அப்புறம் தான் இந்த பிறப்பு பதிவுன்ற முறையே வருது. எனக்கு பிறப்பு இதை பதிவு பண்ணியிருக்கு, என் தங்கச்சிக்கு பதிவு பண்ணியிருக்கு, என் பிள்ளைகளுக்கு பதிவு பண்ணியிருக்கு, எங்கள் அம்மா அப்பாவுக்கு பதிவே பண்ணலை. அப்போ என் தாய் தந்தையர் குடியுரிமையற்றவர்களா? என் தாய் தந்தையர் மட்டும் இல்லை, மோடியுடைய தாய் தந்தருக்கு அதே தான், அமித்ஷாவுடைய அம்மா அப்பாவுக்கு அதே தான். அவங்களே குடியுரிமையற்றவர்களை தான் அலைய முடியும். இது என்ன முறை? இத்தனை காலமாக நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு தெரியாமல் எனக்கு பாஸ்போர்ட் கொடுத்தேன், என்னை ஓட்டு போட அனுமதிச்ச, இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையான்னு தெரியாமே எங்களை ஆண்டுகிட்டு இருந்தியா 75 வருஷமா? எப்படி? இந்த ஓரத்தில் இந்த மண்டபத்தில் இருந்து கேட்குற கேள்வி நீ பாராளுமன்றத்தில் கேட்டுக்கணும்ல. எனக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருக்கல சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு, அப்புறம் குடியுரிமை சான்றிதழ் கேட்குற? நான் குடிமகனா இல்லையான்னு தெரியாம தான் எனக்கு குடும்ப அட்டை கொடுத்தியா, மின் இணைப்பு கொடுத்தியா, எரிவாயு இணைப்பு கொடுத்தியா? என்னது? ஆசிரியர் பணிக்கான வயதை உயர்த்தி அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு பக்கம். இதில் இல்லாமல் ஏற்கனவே ஒரு 10 ஆண்டுகளில் 60,000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்வு எழுதி வேலை வாய்ப்பு கிடைக்காம இன்னும் காத்திருப்போர் பட்டியலில் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன இருக்குன்னா, 2 தேர்வு எங்களுக்கு வேண்டாம், ஒரே தேர்வில் எங்களுக்கு எங்களுடைய தேர்வு எழுதி நாங்கள் வேலைக்கு செல்வதற்கான பணியை கொடுக்கணும், அரசாணை 149 ரத்து செய்யணுன்ற கோரிக்கை தான் போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் வயது வரம்பை மட்டும்தான் உயர்த்தி தமிழக அறிவிக்கிறதே தவிர அந்த 2 தேர்வுல ஒரு தேர்வு ரத்து செய்யாமல் இன்னும் காலம் தாழ்த்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை, நீங்கள் வயது வரம்பை உயர்த்தினால பயன் என்ன சொல்லுங்க? பயன் என்ன? இப்போவும் ஒரு பசப்பு வார்த்தை தான், அது இனிப்பான வார்த்தை தான். ஏற்கனவே எழுதுன உங்களுக்கு தெரியும், எத்தனை வீதியில் நின்று போராடினாங்க. நாங்களாம் அவங்களோட நின்று அவங்களுக்கு ஆதரவாக நின்று போராடணும். இப்போ நீங்கள் இதில் பல போராட்டம் இருக்குது. நீங்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் முழு நேர ஆசிரியர் பணி கேட்குறது, சிலர் எங்களை தேர்வு எழுதிட்டு நாங்கள் இருக்கிறோம், எங்களை பணி நியமனம் பண்ணுங்க. சிலருக்கு இந்த பகுதி நேரம் பணி நிரந்தரம் பண்ணுங்கன்ட்டு, சில பேர் எங்களுக்கு அந்த இந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுங்கன்னு. அப்படின்னா நீங்கள் சம வேலை சம ஊதியம் கேட்குறாங்க. நான் உங்களை மாதிரி தான் வேலை செய்கிறேன், நான் ஆனால் நீங்கள் அதிக ஊதியம் வாங்குறீங்க, நான் குறைவான ஊதியம் வாங்குறேன். அது சம வேலை வாய்ப்பு, சம உழைப்பு தான், அது சம ஊதியம் கொடுங்க. இந்த 3 பிரச்சனையாக இருக்குது. அது இப்போ அதில் வயது வரம்பு உயர்த்துறதுங்கிறது அது ஒரு ஏமாற்று தான். அதனால இருக்கிறவங்களுக்கு முதல் வேலை கொடுங்க, இனிமேல் வர்றவங்களுக்கு இந்த வாய்ப்பு கூடுதலாக வயசானாலும் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் கூட 2 வயசு. இப்போ நீங்கள் ஒரு அரசு பணியில் ஓய்வுக்கு நீங்கள் எப்படி 58 வயது வச்சுருந்தீங்க ரொம்ப நாளாக, எப்போ 59 ஆக்குனீங்க, இப்போ 60 ஆக்கிக்கிங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் ஓய்வு பெற்றுட்டா உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணும். அந்த நிலுவைத் தொகை பிடித்த தொகை இருக்குல்ல, உங்கள் சம்பளத்துலேருந்து தான் நாங்கள் பிடிச்சி சேமிக்கிறோம், அதை கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு உனக்கிட்ட நிதி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எல்லா நிதியும் உங்கள் வீடுகளில் தான் இருக்குது. ஒருத்தரே 2 லட்சம் கோடி வச்சுருக்காருன்னா அப்புறம் பேச்சு கிடையாதுல்ல. இப்போது இந்த நிதி இல்லாதனால நீங்கள் 58 வயசில் ஓய்வு பெற்றால் அவருக்கு ஊக்கத்தொகை கொடுக்கணுன்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓய்வூதியம் கொடுக்கணுன்ட்டு அதை 59 ஆக்குறீங்க. அப்போவும் வெளியில் வந்துட்டாருன்னா கஷ்டம்னா 60 ஆக்குறீங்க. இந்த 2 வருஷம் படிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞன் எண்ணிக்கை கூட்டிடுது. அவன் அந்த தேர்வு முடிச்சுட்டு அவன் உள்ளே வரும்போது அது நின்றுது. அப்போ இது உங்கள்கிட்ட நிதி இல்லை, நான் 9 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருக்கீங்களே, என்ன தான் பண்ணீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்களேன். சாலை போட முடியல, தடையற்ற மின்சாரம் தர முடியல, குடிநீரை நீ தூய்மைப்படுத்தி விநியோகிக்க முடியல, கல்வியை தரமாக நீயே நடத்தி தர முடியல, தனியார்ட்ட கொடுத்துட்ட, மருத்துவத்தை கொடுத்துட்ட. இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போக்குவரத்து சரியாக இருக்கணுமா, அது தனியார் பேருந்தில் தான் நீ போக முடியும், அரசு பேருந்து போக முடியாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இத்தனை லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது தம்பி? ஆக சிறந்த நான் கல்வியை கொடுக்கறதுக்கு எனக்கு இவ்வளோ தேவைப்பட்டுருச்சு, இல்லை ஆசிரியர்களை ஊதியம் கொடுத்து நல்லா கொண்டு வர்றதுக்கு இதாகிடுச்சு, தரமான சாலைகள் அமைக்க இவ்வளோ ஆயிடுச்சு, இல்லை எனக்கு தடையற்ற மின் உற்பத்திக்கு இவ்வளோ செலவாயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா நீ பரவாயில்ல. 4 மணி நேரம் தான் எங்கள் ஊருக்கு மின்சாரமே வருது, ஆனால் நீ மின் கட்டணத்தை ஏற்றி விட்ட. எங்கள் அம்மாவுக்கு என்ன, எங்கள் வீட்டில் என்ன மின்சாரம் ஓடும்னு நினைக்கிங்க? அதிகபட்சமாக ஒரு 1/2 மணி நேரம் உங்களை தொலைக்காட்சி பார்ப்பாங்க, இல்லைன்னா ஒரு 2 விளக்கு எரியும். 12,000 ரூபா நீங்கள் மின் கட்டணம் கொண்டாடுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்கள் கணக்கு என்ன எப்படி இருக்கு பாருங்க. நான் கேள்வி கேட்ட பிறகு மறுபடியும் போய் பார்க்குறீங்க, அது 500 ரூபாய்க்கிட்ட எது வருது, 250 ரூபா 500 ரூபா வருது. அப்போ ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு அம்மாவை பார்த்தீங்க குடிசையில் இருக்கிறா, ஒரு முட்டை பல்ப்பு தான் எரியுது, 1,50,000 பில் வந்துடுது.
பார்த்துருப்பீங்க, செய்தியில் படிச்சிருப்பீங்கல்ல. சொத்து வரி போடுறீங்க, சொத்து வரி போடுறீங்க, அது எவ்வளோ பெரிய சுமைன்னு நீங்கள் பார்க்கணும்ல. எப்படி எத்தனை பேரை பாதிக்கணும் சொத்து வரி. நான் ஒரு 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 கட்டட வாடகைக்கு எடுத்து கடை வச்சுருப்பேன். அந்த கடைக்கு வந்து முதலாளி வந்து வாடகை ஏற்றுவார், ஏன்னா அவர் சொத்துக்கு வரி கட்டணும்ல. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த காசை வாடகை கூட்டும்போது நான் விற்கிற பண்டத்துக்கு விலையை கூட்டுவேன். அப்படி தானே வரும். அப்போ ஒன்று சார்ந்துருது பாருங்க. அதனால இப்போ இது வந்து இந்த இந்த அமைப்பு முறை நீங்கள் வயது கூட்டி வயது வரம்ப உயர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பயன் இருக்கு? நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க. நாங்கள் ஏற்கனவே பயிற்சி முடித்து தேர்வு எழுதியிருக்கிற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் பண்ண போகிறதில்ல. ஆனால் கொஞ்ச நாள் காத்துருங்க. அதை தவிர இந்த வார்த்தையில் என்ன நமக்கு இது நன்மை இருக்குது சொல்லுங்க. இவங்களுக்கெல்லாம் பணி போட்டாச்சு, பணி நிரந்தரம் பண்ணியாச்சு, அவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றியாச்சு. ஒருவேளை இனிமேல் வந்து படித்து வர்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு வயது வரம்பு இப்படி ஏற்றிக்கிறோம் அப்படி தானே. நீங்கள் ஏற்கனவே எழுதினவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னீங்க? 30 வயதில் எழுதுனா 14 வருஷம் கிடப்பில் போட்டீங்க. இப்போ அவனுக்கு ஓவர் ஏஜ் ஆயிடுச்சுன்னு தூக்கி வச்சுட்டீங்க. அதனால தானே போராட்டம் வந்தது. இப்போ திமுக ஆட்சியில் வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைய கொண்டு வந்தாங்க. வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறோம், கல்வி கொடுக்க போகிறோம், மருத்துவம் கொடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. கல்விக்காக வந்து இல்லம் தேடி கல்வின்னு கொண்டு வந்தாங்க, மக்களை தேடி மருத்துவம்னு கொண்டு வந்தாங்க, அதுக்கான பணியாளர்கள் எடுத்துனாங்க. அதே போல் மகளிருக்கான உரிமை தொகைன்னு கொண்டு வந்தாங்க. இது அனைத்துமே வந்து முழுமை பெற்றதாக இல்லைன்னு ஒரு தரப்பு மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்க எதிர்த்து தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக சொல்லி தான் நாங்கள் நிறைவேற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு 2024 அடுத்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலையும் அவங்க அதை வச்சு தான் போட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்களே தவிர இது எப்படி இருக்குது அரசியல் சூழ்நிலையில்? இல்லை, நீங்கள் இல்லம் தேடி கல்வி அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் அருகமைவு பள்ளி 3 கிலோமீட்டருக்கு சொந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சிற்றூரில் தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளி அவர் கட்டமைச்சதில் ஒரு சரியாக தான் இருக்குது. அதை நம்ம தரப்படுத்தினாலே போதும். இப்போ நீ இல்லம் தேடி கல்வினா எப்படி? அதுலேயே நான் பல ஆயிரம் கேள்வியில் கேட்டேன், நீங்கள் உங்களை யார்ட்டும் பதில் இல்லை. இல்லம் தேடி கல்வி வருது, அப்போ அந்த ஊரில் இருக்கிற தொடக்கப்பள்ளியை மூடிடுவீங்களா? இல்லம் தேடி கல்வி. இப்போ நான் வந்து பறையன், என் வீட்டுக்கு நீ வந்து பக்கத்தில் உட்காந்து படம் சொல்லி கொடுப்பியா? நான் பறையன், உன் வீட்டில் என்னை உட்காந்து திண்ணையில் உட்காந்து படம் சொல்ல அனுமதிப்பியா? என்ன உன் சமூக அமைப்பு வச்சுருக்க? நீ இல்லம் தேடி கல்வி கொடுப்ப. இல்லம் தேடி கல்வி பாடத்திட்டம் என்ன? அந்த இல்லம் தேடி கல்வியில் பயில்கிற மாணவனுக்கு தேர்வு இருக்கா? தேர்ச்சி பெற்று மதிப்பெண் பெற்றா அந்த மதிப்பெண்ணுக்கு மதிப்பு இருக்கா? எத்தனை கேள்வி வருது? நான் கேட்குறது கொஞ்சம், நிறைய கேள்விகள் இருக்குல்ல. இப்போ இந்த இல்லந்தேடி கல்வியில் பயிற்றுவிக்க போகிற ஆசிரியரின் கல்வி தகுதி என்ன? ஏற்கனவே படிச்சுட்டு தேர்வு எழுதிட்டு வேலை போடாமல் நீ வெற்றி பெற பல பேரை உட்கார வச்சுருக்க, வீட்டில் உட்கார வச்சுருக்க. இப்போ இல்லந்தேடி கல்வினா அப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் மூடிடுவேன். இல்லந்தேடி வீட்டில் உட்காந்து எத்தனை பேரை கூப்பிட்டு பாடுது? எல்லாமே உங்களுக்கு இதுலேருந்து தெரியுதா? பைத்தியக்காரங்க சிந்தனை, இது மூளையற்றவர்களுடைய வேலை அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இல்லந்தேடி மருத்துவம்னா எப்படி? இல்லந்தேடி மருத்துவம்னா எப்படி என்ன பண்ணுவேன்? அப்புறம் இதுக்கு மருத்துவமனை இவ்வளவு முன்னாடி நம்ம சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஆரம்ப சுகாதார நிலையம்னு ஒவ்வொரு சிற்றூர்களே இருக்கும். 1 கிலோமீட்டர் 1/2 கிலோமீட்டரில் இருக்கும். அவசரத்துக்கு தேள்கடி, பூராங்கடி, பாம்பு கடிச்சிச்சு, அப்போ உடம்பு முடியல, திடீர்னு தலைவலி, காய்ச்சல் அப்படின்னா எடுத்துகிட்டு ஓடுவோம், ஒரு மயக்கம் வந்துருச்சு அப்படி. அது மாதிரி தான் ஆரம்ப சுகாதார நிலையம்னு வச்சுருந்தாங்க. இப்போ அது இருக்கா? அதில் இல்லந்தேடி மருத்துவம்னா எப்படி போய் பண்ணுவீங்க? ஊருக்கு வந்து போய் மருத்துவம் பார்த்துக்கலாம், வீடு உங்கள் வீடு உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு. அரசு இவ்வளோ பெரிய மருத்துவமனையில் குழந்தைய கையெடுத்து விட்டுறீங்க. அப்புறம் வந்து குழந்தைய எலி கடிச்சிட்டு போயிடுது. அரசு பெரிய மருத்துவமனையில் இல்லந்தேடி மருத்துவம்னா எப்படி பண்ணுவேன்? சும்மா ஒரு வார்த்தையை சொல்லிடுவேன், தம்பி நீ என்ன தெரியுமில்ல, வீடுக்கு ரேஷன் கொண்டாந்து அரிசியை கொடுத்துருவோம், இல்லந்தேடி கல்வி கொண்டாந்து கொடுத்துருவோம், இல்லந்தேடி மருத்துவம் கொடுத்துருவோம், வீட்டுக்கு 1000 ரூபா கொடுத்துருவோம், மிக்சி கொடுத்துருவோம், கிரைண்டர் கொடுத்துருவோம், கடைசியாக நாங்களே சமைச்சு உங்களுக்கு ஊட்டி விட்டுருவோம் தானே. செத்து போனால் நாங்களே புதைச்சி விட்டுருவோம். ஈரோடு கிழக்கு தெருதலில் புடைய புதைச்சி கொடுத்துருந்தவங்க தானே அவங்க. அதுலேயுமே தெரியாதா தம்பி? வாசல் தெரிஞ்சு கூட்டி கோலம் போட்டாங்க தம்பி. இவங்கள மாதிரி ஒரு கொடுமைக்காரங்களா பூரா வந்து தம்பி முழு பைத்தியம் பிரச்சனையே கிடையாது தம்பி. எப்போ முழு பைத்தியம் வந்து நீங்கள் காதல் படம் பார்த்தீங்கன்னா தம்பி பறத்துங்க எங்கெங்கன்னு சுற்றிட்டு இருப்பாங்க, அது வாட்டுக்கு சுற்றி இருக்கும், யாரையும் ஒன்றும் செய்யாது, அதுவாக பேசிட்டு போயிடும். அறப்பைத்தியம் இருக்கு பாருங்க, ஆஃப் மென்டல் கடிச்சு வச்சு விட்டு. இது பூரா ஆஃப் மென்டல் கோஷ்டி, அறப்பைத்தியங்கள். என்ன செய்யணுமே தெரியாது. ஒரு கேள்விக்கு பதில் இவ்வளவு கேள்வி எழுப்புறோம்ல, ஏங்க என்னங்க இப்படி பேசுறீங்கன்னு ஒரு தர்க்கம் செய்யுங்க, ஒரு விவாதம். நீங்களே எல்லாருமே ஒரு பொது விவாதம் வைங்களே, இந்த ஊடகங்கள், நான் இருக்கேன், மற்ற எல்லாரும் இல்லந்தேடி கல்வி ஆதரிக்கிற பெருந்தகைகள், இந்த இல்லந்தேடி மருத்துவத்து, இந்த நீட்டு, இதில் வாங்க கொஞ்சம் பேசுவோம். அவங்க என்ன சொல்றாங்க,
வேலை வாய்ப்பை கூட்டுறோம் இல்லையா, இந்த மாதிரி திட்டங்களை ஏய் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பாத்தியாருக்கு வேலை கொடுங்குற, அப்புறம் இல்லம் தேடி கல்வி போறேன்ற, இருக்கிற செவிலியருக்கு வேலை கொடுன்ற, அவன் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கா. நீ கொரோனாவுக்கு எடுத்தா நீ உயிரை பணைய வச்சு, நான் வந்து உயிரை கூட பொருள்படுத்தாமல் வேலை செஞ்சேன். நீ சொல்லும்போது எனக்கு தேவையாப்பட்டுச்சு, என்னை கும்பிட்டா நீ வந்து வேலை செய்யணும். நான் என் உயிரை கவலைப்படாமல் தான் நான் வேலை செஞ்சேன். பணி நிரந்தரம் பண்ணணும்னு வார்த்தை கொடுத்தில, நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி போராடினதுக்கு நீ முதல் வேலை கொடு, அப்புறம் படித்த ஆசிரியருக்கு வேலை கொடு, அப்புறம் வேலை வாய்ப்பை கூட்டுறோம்னா என்ன வேலை வாய்ப்பு கூட்டு? சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது. இந்த போராட்டங்கள்லாம் தம்பி மதிப்பளிக்கலை. ஆனால் டாஸ்மார்க்கில் பணி செய்கிற ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வீதியில் வந்து போராடினா நீங்கள் மதிப்பளிப்பீங்களா அளிக்க மாட்டீங்களா? ஒரே நாளில் உட்காந்து பேசுறது சரி பண்ண மாட்டீங்களா? அப்போ எப்படி இருக்கு? இங்கே படிக்க வைக்கிறவனுக்கு மதிப்பு இல்லை தம்பி, குடிக்க வைக்கிறவனுக்கு தான் மதிப்பு. இது ஒரு சமூகம், இது ஒரு நாடு. முன்னாடி நீங்க பேசுற பொதுக்கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை விட எங்களால் ஓட்டு அதிகமாக வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து அதிமுகவை விட எங்களால் அதிகம் ஓட்டு வாங்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க. நான் சொல்லலை, நீங்களாம் சொல்லிட்டு இது பண்ணாதீங்கன்னா. நீங்களா ஐயா யாராவது ஒரு தர்க்கத்தில் யாராவது ஒருத்தர் எடுத்து பேசுறது, அது நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நாங்கள் ரெண்டுக்கும் மாற்றான ஒரு ஆற்றலை தான் வளர்ந்து வரணும்னு நினைக்கிறோம், வெல்லணும்னு நினைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இவரை விட அதிகம் ஓட்டு, அவரோட அதிகம் ஓட்டு. எனக்கு வெற்றி பெறணும், எனக்கு வெற்றி ஓட்டு வேணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் அவரை விட அதிகம் இவரை விட அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, இதெல்லாம் வெல்ல முடியாத ஆற்றல்கள்னு நீங்கள் பேசக்கூடாது. வெல்ல முடியாத ஆற்றல்னு பேசக்கூடாது. அது மாதிரி சொல்லக்கூடாது. இவங்களை தோக்கடிக்க முடியாது அப்படின்னு. அதுதான் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்தது இல்லைடாங்கிறார். இந்த படை வெல்லவே முடியலைங்க, ஒரு படை இருந்ததுங்க அப்படின்னு உலகத்து வரலாற்றிலே செய்தி இல்லைடாங்கிறார். அது எனக்கு தான் சொல்கிறார். பாராளுமன்ற தேர்தலில் யார் கூட கூட்டணி அமைக்கிறது வாய்ப்பு? இந்த கேள்வியை முதல்ல தடை செய்யணுங்க. 13 வருஷமா இதுக்கு பதில் சொல்லிட்டே இருக்கேன். நான் தனிச்சு தான் போட்டியிடுறேன்னு சொல்லிட்டேன். அது கேட்காதீங்க. அது நேர விரையும், கேள்வி வார்த்தைகள் விரையும். எடப்பாடி அழைப்பு பார்க்கப்படுது. அதனால ஒருவேளை அழைப்பு விடுக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அழைப்பு விடுக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அவங்க கூப்பிடுவாங்க, அது போகிறதா இல்லையாங்கிறத அதை முடிவெடுக்கணும். அது வந்து அதுக்கு கூப்பிடவே கூடாது அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? போகிறதா இல்லையாங்கிற முடிவெடுக்கிறது நாங்கள், சேர்றதா இல்லையான்னு கூப்பிட வேண்டியது அவங்க நினைப்பாங்க நம்ம அழைக்கணும் அப்படிங்கிறதுல அது அவங்களுடைய முடிவு. அது அப்படி தானே நீங்கள் பார்க்கணும். சார், பாஜகவில் 25 ஆண்டுகளாக பயணித்த கௌதமிக்கு வந்து போதிய முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகுந்த மனவேதனையோட கட்சியிலேருந்து விலகுதான் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க சார். அது என்ன சொல்லி பாருங்க. 2021 ராஜபாளையத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக நிற்க அதை வந்துட்டு நிற்க வைக்காம அவங்க கடைசி நேரத்தில் வந்துட்டு கருத்து தான் சொல்கிறாங்க. அதாவது நம்ப வச்சு கருத்து தான் சொல்கிறாங்க. அவங்க 25 ஆண்டு காலமாக நான் பயணிச்சிருக்கேன், எனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. அது போக வந்துட்டு மூத்த நிர்வாகி பாஜக உறுப்பினர் அழகு பண்ணியிருந்தவர் அவரிடம் சொத்து அபகரிச்சதாகவும் சொல்லி ஒரு வழக்கு அதான் அது நான் செய்தியாக பார்த்து வரும்போது கூட தம்பிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னென்னா, அவங்க அந்த ஒரு பேட்டியில் அந்த சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பல ஆண்டுகள் நடித்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை எல்லாம் ஒருத்தர் அபகரிச்சிட்டாருங்கிறது. அதான் அந்த கட்சி தலைமை கூப்பிட்டு கேட்டு கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு நீங்கள் ஏமாற்றக்கூடாது, அது கொடுத்துருங்கணும். அதை செய்யலை. அதுக்கப்புறம் இப்போ அவங்க கௌதமி அவங்க சொல்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு மட்டும்தான் இல்லை. நான் பொதுவாக பாரதிய ஜனதாவில் யாருக்குமே ஒன்றும் பெரிய முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. இப்போ காயத்ரி ரகுராமோ குஷ்பு அவர்களுக்கோ எல்லாருக்கும் உரிய இடங்களை கொடுத்துருக்கான்னு பார்க்கணும். சேரும்போது மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த அப்போ ஒரு படம் எடுத்துப்பாங்க, அமித்ஷாவை சந்தித்தோம், பிரதமரை சந்தித்தோன்னு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது சந்தியில் நிற்க வேண்டியதான். நம்ம அது அவங்களுக்காக நான் வருந்துறேன். அது கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்துக்களையெல்லாம் நம்ம இழந்துட்டோன்னு ஒரு பெண்ணை நிற்கும்போது அது ரொம்ப மன வலியாக தான் இருக்குது. தமிழக முதல்வரோட மனைவி வந்து கோயிலுக்கு போகிறத வந்து தொடர்ந்து பாஜக விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து தமிழக முதல்வர் வருத்தம் தெரிவித்து அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. அதை வந்து பாஜக விமர்சனம் செய்யறது எப்படி பார்க்குறீங்க? இல்லை, இப்போ அவங்க கோயிலுக்கு போக சொல்கிறாங்களா வேணான்றாங்களா? அவங்க யாரோட இல்லை பாஜகவை கேட்குறேன். பாஜகவை நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எல்லோரும் கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க, வந்தால் அப்புறம் ஏன் வர்றீங்கன்னு கேட்குறீங்க. உங்கள் கதை தான் என்ன? உங்களுக்கு திடீர்னு எங்கள் மேலே பற்று வரும், திடீர்னு எங்கள் முருகன் மேலே பற்று வரும். ஏன்னா சீமான் வேலை எடுக்கிறான், முருகன் என் முப்பாட்டனுங்கிறான்னு வந்துடுவீங்க. திடீர்னு எங்கள் பாட்டி வேலைநாச்சியார உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இத்தனை வருஷமாக நேத்தான் கட்சி ஆரம்பித்து வந்த மாதிரியே நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பேசுவீங்க. நீங்கள் பல முறை இருந்திருக்கீங்க கட்சி எதிர்கட்சியாக. அப்போல்லாம் எங்கள் பாட்டி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
இப்போ உங்களுக்கு திடீர்னு வரும். எல்லாரும் தான் கும்பிட்றாங்க. என் மனைவி கூட தான் நான் கூட தான் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தவன். இந்த வேலையை செய்யும்போது என் இனத்திற்கென்று ஒரு மெய்யல் கோட்பாடு இருக்குங்கிற புரிதல் வரும்போது அதை நான் செஞ்சால் தான் என் பிள்ளைகள் செய்வாங்க. அது உங்களுக்கு தெரியுதுங்க. நீங்கள் அது மாதிரி அது அவங்க விருப்பம். என் மனைவி கூட தான் கோயிலுக்கு போகும், திடீர்னு போகும். எங்கள் மாமா கோயில் பகுத்து உங்களுக்கு தெரியும், காளிமுத்து அவன் மக அது திடீர்னு அங்கே போய் பாம்பன் சாமி கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு என்னையும் கூட்டிகிட்டு போகும். காளியம்பாளுக்கு போகும். திடீர்னு என்னையும் அதிகாலையில் எந்திரி குழி கிளம்புன்னு போகும். அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அது அவங்களுடைய அவரை விரும்புகிறாங்க, வழிபடுறாங்க. அவங்க நினைக்கிறாங்க மக்கள் ஓட்டு போட்டு அவங்க கணவரும் அவங்க மகனும் அமைச்சராக இல்லை, இந்த சாமிகளுடைய தயவில் தான் அது நடக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஆனால் உண்மையிலே அவர் வென்று இருக்கிறது மோடியோட தயவில் தாங்கிறது நீங்கள் விளங்கணும். மோடி பூச்சாண்டி மட்டும் இல்லைன்னா அவர் வென்றிருக்க மாட்டார். அதுக்கு உண்மையிலே நன்றி சொல்லணும்னா அம்மா துர்க்காம்மா மோடி அவர்களுக்கு தான் சொல்லணும். மோடி வந்துடுவார் இந்த குடுகுடுப்பை அடித்து தான் அவங்க வந்தாங்க. குறிப்பாக எனக்கு வாக்கு விழாமல் தடுத்ததில் வம்படியாக சும்மா என்னைய பிடிஎம் அவருக்கு போட்டால் அவர் மோடி வந்துடுவார். இதெல்லாம் இருக்குல்ல அரசியலில். இதெல்லாம் ரொம்ப இது பிஜேபிகிட்ட நீங்கள் ஒரு கேள்வி எழுங்க. கோயிலுக்கு எங்களை வரத்துறையெல்லாம் வேணாங்கிறீங்களா? இப்போ துர்க்காம்மா கோயிலுக்கு வரணுமா வேணாமா அது ஒரு கேட்டு சொல்லிடுங்க. இதே நீங்கள் தான் சொல்கிறீங்க, அப்புறம் வர சொல்கிறீங்க கோயிலுக்கெல்லாம் வரணும், வழி பண்ணணும். அவர் தீபாவளிக்கு வாழ் சொல்கிறதில்ல, ஆயுத பூஜைக்கு வாழ் சொல்கிறதுலையும் திட்டுறீங்க. அந்த அம்மா ஆயுத பூஜையை அவங்க கும்பிட்டா நீங்கள் வாழ்த்திட்டு போக வேண்டியதானே. அதை போய் விமர்சனமாக வச்சுக்கிட்டு இருந்தால் நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கு தொடர்ந்து மத்திய அரசு காலதாமதம் ஏற்படுத்துச்சுன்னா ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்துகிற மாதிரி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது தம்பி பேசுகிறதுல உங்களுக்கு ஏதாவது ஆத்மார்த்தமான உண்மையாக ஒரு ஆழமான ஒரு வழி இருக்கா பாருங்க. இப்போ இது போராட்டத்தை யாரை நோக்கி நடத்துவீங்க? பிஜேபி அரசு நோக்கி. இப்போ அந்த அரசு எவ்வளோ நாள் இருக்க போகுது? இப்போ ஒரு 2 மாதம் இருக்குமா? ஜனவரியில் அறிவிச்சிட்டா இந்த அதிகாரம் அப்படியே தேர்தல் ஆணையத்துட்டு போகும். இப்போ இந்த நீட்டு தேர்வு இன்னைக்கு வரல. அப்போ அவர் இந்த 10 ஆண்டுகளாக இருக்கார். 10 ஆண்டுகளாக இந்த துயரம் தொடரதான் செய்யும். அப்படிங்கும்போது நீங்கள் 2.5 ஆண்டுகள் ஆயிடுச்சுல. இப்போ வந்த உடனேயே நீங்கள் பெரிய எழுச்சி மிகுந்த போராட்டத்தினா உங்களுக்கு பக்கத்தில் அண்ணனும் உட்கார்ந்துருந்துருப்பேன், அது வேறு. ஆனால் இப்போ நீங்கள் 2 மாதத்தில் தேர்தல்னு தெரிஞ்சு கையெழுத்தை வாங்க. அவரே பதவி முடிய போகுது. அடுத்து தேர்தல் முடிஞ்சு யார் பிரதமராக வரப்போகிறாருங்கிறது அதுக்கப்புறம் தான் தீர்மானிக்க போகிறோம். அப்புறம் இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை யாருக்கு எதிராக நடத்த போகிறீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு எதிராவா இல்லை யாருக்கு எதிராக? அதுதான் நீங்கள் என்ன தேர்தல் நாடகங்கிறோம். நீங்கள் வேடிக்கை காட்டுறீங்க. உளமாற ஆத்மார்த்தமாக எனக்கு நீங்கள் அழலை, உண்மையிலே என் வழியை நீங்கள் உணரலைன்னு நம்ம சொல்கிறது காரணம் அதுதான். நீங்கள் உணர்ந்துருந்தீங்கன்னா நீங்கள் 6 மாதம் 1 வருஷத்துக்கு முன்னாடியும் நீங்கள் இந்த போராட்டத்தை எடுத்துக்கலாம். தங்கச்சி அனிதா இறந்தபோது நீங்கள் எடுக்கலைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் ஆட்சி காலத்திலேயே நிறைய பெண் பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள் இறந்துருக்காங்கல்ல, அந்த மரணங்களை நீங்கள் ஒரு ஒப்பு கூட போய் பார்க்கல, அந்த வீட்டில் ஒரு ஆறுதல் கூட. அப்போ அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளுடைய உயிர் சாவை நீங்கள் அந்த நேரத்தில் துடிச்சு போய் நீங்கள் இப்படி போராட்டத்தை அறிவிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கிறீங்க, எல்லாருமே உங்கள் பின்னாடி நின்றுருப்பாங்க. நீங்கள் அப்படி செய்யலையே. அப்போ நீங்கள் மக்களுக்கான அரசியலை செய்யலை, தேர்தலுக்கான அரசியலை செய்கிறீங்க. அதுதான் ஏமாற்றுங்கிறோம். அந்த மாதிரி பேசுகிறத எப்படி ரசிக்க முடியும்? நீங்கள் எப்படி இருக்க முடியும்? அங்கே போங்க தம்பி உட்காருங்க அப்படின்னு. இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்கன்னு தானே இருக்கோம். நீங்கள் உயிரோடு இருக்கும்போது எனக்கு சோறு போட மாட்டேங்கிற, செத்த பிறகு பால் ஊற்றுற, உன் கதை என்ன? உங்களுக்கு புரியுதா? அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. சென்னையில் 2 நாளைக்கு முன்னாடி பூத்தம்பி மீட்டிங், அதில் பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறதையும் காங்கிரஸ் ஜெயிக்கிறதும் முக்கியம் இல்லை, இந்திய அரசியலமைப்பை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி அது எங்கள் அண்ணனுடைய கருத்து, அதை நான் மதிக்கிறேன். ஆனால் இப்போ இந்திய அரசியல் அமைப்பு அதை காப்பாற்றணும்னா அதை வகுத்து தொகுத்து கொடுத்தது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். உங்களுக்கு தெரியும். அந்த இதுக்கு இவங்க ஆப்பு வச்சுக்கிட்டு அம்பேத்கருடைய சட்டமா அமித்ஷா சட்டமானு பாராளுமன்றத்தில் வந்துருப்பார். இந்த இபி செக்ஷன்லாம் அவங்க ஒரு வார்த்தையில் சொல்கிறாங்க. அது மாதிரி அவங்க நினைக்கிறத கொள்வாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று. இந்த அமைப்பு முறையே ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஒரு கோட்பாடு வச்சுருக்குல்ல, அது மனு தர்மம் இருக்குல்ல, அதை தூக்கி அப்படியே அரசியல் சாசனமாக கொண்டு வரதுக்கான எல்லா வேலையும் பார்க்கும். அதுக்கான கல்வி முறை தான் இந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது. நீங்கள் வாட்சிங்கன்னா தெரியும் நல்லா. அப்போ அந்த மாதிரி இதில் அந்த அரசியல் சாசனத்துக்கு இது ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி தான் அரசியல் அமைப்புக்கு இதை சொல்கிறாரு. இப்போ விளங்குதா உங்களுக்கு? அதனால அந்த கருத்தை அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அதனால தான் வெல்லும் ஜனநாயகம்னு சொல்கிறது, ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சொல்கிற வார்த்தைகள்லாம் அதுலேருந்து தான் அவர் சொல்கிறார். ஏன்னா இவங்க மனு தர்மத்தை எடுத்துகிட்டு வர போகிறாங்க.
அதுதான் அவங்களுக்கு அதனால அதை எச்சரிக்கிறார். அதுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 5 ஆண்டு பிஜேபி வந்ததுன்னா நம்மெல்லாம் அதுதான் சொல்லிட்டு இருக்கணும். அந்த சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டிய நிலைமை வரும். ராமகிருஷ்ணன் வந்து அடுத்த தேர்தலில் பாஜக வந்தால் அதுக்கப்புறம் தேர்தல் நடத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. எப்படி சார் இப்போதான் பேசியிருக்காரு அடுத்த தேர்தலில் பாஜக மீண்டும் இல்லை ஐயாவுடைய கருத்து இது. அது ஏன் சொல்றாரு? ஏன் சொல்றாருன்னா சார் அதான் எனக்கு தெரியுமே. அவங்க என்னன்னா நீண்ட காலமே பிஜேபியுடைய கோட்பாடு என்னன்னு தெரியும். ஒரே மதம், இந்தி, இந்தியா. அதில் அதிபர் தேர்தல் அதை நோக்கி போகிறதுனால தான் இந்த பாராளுமன்ற விரிவாக்கம், இந்த இதுகளெல்லாம் கொண்டு வர்றது. இந்த திட்டங்கள் அவருடைய பயணம் வந்து எதை நோக்கி போகுதுன்னு நம்மளால் கணிக்க முடியுது இல்லையா? அதனால இந்த ஜனநாயகத்துக்கே ஒரு கேடு வரப்போகுது. இன்னொரு முறை வந்ததுன்னா அவர் சொல்கிற மாதிரி இந்த இது தேர்தல் அமைப்பு அதெல்லாம் இல்லை. நாடையே நீங்கள் மறந்துட வேண்டியதான். இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்குல்ல, அதை நீங்கள் அதோட மறந்துட வேண்டியதான். ஏறக்குறைய 90 விழுக்காடு விற்றுட்டாங்க. 10 விழுக்காடு இருக்குது. அதையும் விற்றுட்டு பட்டா போட்டு கொடுத்துட்டு நம்மளெல்லாம் பரதேசி ஆக்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். இது ஒன்றும் இல்லை. வேணா நம்ம அதிகபட்சமாக காசி ராமேஸ்வரத்தில் காவியை கட்டிட்டு நம்மளும் தடமுடியை வச்சுட்டு கொட்டையை போட்டு ஒரு காவியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கலாம். கட்டையை வச்சுட்டு அதான் நடக்க போகுது. இப்போ அதனால தான் அவர் ஐயா சொல்கிறாரு. உங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு இந்த இது ரொம்ப நாளாக அந்த கருத்து இருக்குது. அது தெரியுது பாருங்கள் நமக்கு. எதை நோக்கி ஒரு கால் எடுத்து வைக்கிறாரு. ஒற்றை கட்சி ஆட்சி முறையை நோக்கி நகர்றாரு. எந்த ஜனநாயக ஆற்றலும் இருக்கக்கூடாதுன்னு கொலை செய்கிறாங்க. இந்த பெரிய திமிங்கலம் எல்லா மீனையும் பிடிச்சி தின்னுட்டு கடலில் சுதந்திரமாக இருக்குன்னு நினைக்கும்ல, அந்த கதை மாதிரி தான் இது இருக்குது. சுறா மீன் மாதிரி வேட்டையாடுறாங்க. இப்போ அதனால தான் எல்லா கட்சிகளையும் உடைக்கிறது, பிரிக்கிறது, சிதைக்கிறது. இப்போ நீங்கள் போய் சிவசேனாவை காலி பண்ணிட்டாங்கல்ல, நிதிஷ்குமார் கொஞ்சம் எச்சரிச்சுக்கிட்டாரு. இல்லைன்னா அவரையும் முழுங்கிருப்பாங்க. அது உங்களுக்கு ஒன்றும் புரியல. சிவசேனா இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்கு. அது ஒத்த கொள்கை உள்ள ஒரு கட்சியவே தின்றுச்சது சிவசேனாவை. இப்போ அது மாதிரி தான் அது. இப்போ ஐயா எடப்பாடியே எச்சரித்தது காரணம், சபிச்சது காரணம்னு இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் அவங்களே சாப்பிட்ருவாங்க. 10 இடம் சட்டசபையில் வென்றுட்டா மொத்த இடத்தையும் விலை கொடுத்து வாங்கி பதவிக்கு வந்துடுவாங்க. இப்படி செஞ்ச ஆளுக தானே உங்களுக்கு மகாராஷ்டிராவில் 42 சட்டமன்ற உறுப்பினரில் விலை கொடுத்து வாங்கினவங்க தானே. அதனால அவர் ஐயா சொல்கிற கருத்து அதைத்தான் அதான் சொல்கிறாரு. இப்படி வரப்போகுதுரா, அது ஆபத்து இருக்குதுன்னு சொல்கிறாரு. சார், ஆர்எஸ்எஸ் காரனை தமிழ்நாட்டில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா? நீங்கள் எந்த நோக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்களோ அதுதான் சமூகத்துக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த நோக்கத்துக்காக செய்கிறீங்கன்றதுல சரிதான் அவங்க சொல்கிறது. இப்போ நீட்டை எதிர்த்து தம்பி சொல்கிறார், ஒரு நீட்டு கல்வி முறை அது தப்பாக இருக்குது, அதை எதிர்த்து அவர் செய்கிறாரு, செய்யலை. அது சொல்கிறது வந்து ஒரு நீட்டை எதிர்த்து போராடுறாருன்னா ஒரு செய்தி வரும். ஆர்எஸ்எஸ் எந்த நோக்கத்தை வச்சு முன்வைக்குது? நாட்டையும் மக்களையும் உங்ககிட்ட இருந்தால் நாங்கள் காப்பாற்ற வேண்டியதே இருக்குது. உங்களுக்கு புரியுதா? நீங்களும் எங்களோட சேர்ந்து போராடிட்டு இருக்கீங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அதனால அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்திட போகுது? தமிழகத்தில் ஊர்காவல் படையினர்லாம் வந்து இன்னமும் வந்து அவங்க பணியிடம் அப்படின்னு பல்வேறு முறை மனுக்கள் கொடுத்துட்டாங்க, போராட்டம் நடத்தி பார்த்துட்டாங்க. அவர்கள் வந்து என்னன்னா, அவங்க என்ன சொல்ற, ஒரு சீருடைய பணியாளர் தேர்வுக்காவது தங்களை வந்து அங்கீகாரம் பண்ணி ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அரசு செயல்சாய்க்க மாட்டேங்குது. இந்த மாதிரி கலைஞர் 100 நாள் நூற்றாண்டை முன்னிட்டு 100 இடங்களில் நாங்கள் வேலைவாய்ப்பு முகாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு முகாம் போட்டு ஆளுநர்கள்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, தேர்வு செய்கிறாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு பதில் இந்த மாதிரி அரசோட ஒத்துழைப்பு செய்து பணியாற்றுபவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதெல்லாம் பழைய ஓட்டர்ஸ். இப்போ நீங்கள் சொல்கிற வேலை திட்டம் புதிய ஓட்டர்ஸை தம்பக்கம் எழுக்கிறது. உங்களுக்கு புரியுதா சொல்கிறது? ஊர்காவல் படையில் அந்த அந்த இது ரொம்ப நாளாக எனக்கு இது ரொம்ப நெருக்கமான தம்பியெல்லாம் அதில் இருக்கிறதுனால அதை நானும் பல தடவை வலியுறுத்தி பேசி பார்த்துட்டேன். அரசு அதை கவனம் எடுக்கிறதா இல்லை. அதில் உங்களுக்கு தெரியும், தம்பி ஃபெனிக்ஸ் இவங்களெல்லாம் அடித்து கொண்டதில் கூட இவங்கெல்லாம் அந்த படையில் இருந்தவங்கெல்லாம் பங்கேற்றாங்கலாம் ஒரு விமர்சனம் வந்தது. அது உண்மையோ இல்லையோ அது வேறு. ஆனால் என்னென்னா, வேலைவாய்ப்பு பெருக்கம்னு இவங்க சொன்னாங்கல்ல, அதில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கான்னு பாரு. கற்ற எல்லாரும், படித்த எல்லாரும், தேர்வில் எல்லாரும் தெருவில் நின்று போராடும்போது ஒரு அரசு நான் நல்லாட்சி கொடுக்குறேன்னு பேசுகிறது, 100 விழுக்காடு நான் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய வேடிக்கையானதுன்னு நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் புதுசாக சேர்க்கிறதுங்கிறது புதிய வாக்காளர், அவங்களுக்கான வாக்காளர்களை தன் பக்கம் இழுக்கிறது. திமுக வந்தால் தான் நமக்கு இதாக வேலை. ஆசிரியர்கள் போராட்டத்திலே அவங்க சொன்னது, அன்னைக்கு வெற்றிக்கு பக்கத்தில் நின்னோம்,
இன்றைக்கி தோற்று போய் தூரத்தில் நிற்கிறோம், தெருவில் நிற்கிறோம்னு தான் எழுதி வச்சுருந்தாங்க பதாகையை. அப்போ வந்து இந்த துரோகத்தை செஞ்சது நீங்கள் தானான்னு கூட நான் கேட்டேன். இவங்கெல்லாம் இவங்க வந்தால் நம்மளை பணி நிரந்தரம் செஞ்சுருவாங்க, நமக்கு ஊதிய உயர்வு கொடுத்துருவாங்கன்னு நம்பி வாக்கு செலுத்தினாங்க, வாக்கு செலுத்த வச்சாங்க. ஏன்னா நீங்கள் தேர்தலில் அந்த வாக்குச்சாவடிக்கு முகவர்களாக போய் அதிகாரிகளை வேலை செய்கிற ஆசிரியர் பெருமக்கள் தான். அப்போ அவங்க வந்து வாக்கு செலுத்துகிறவங்க நீங்கள் வந்து சொந்தக்காரங்கவங்களுக்குலாம் வாக்கு செலுத்துகிறவங்க நீங்கள் வந்து சொந்தக்காரங்கவங்களுக்குலாம் நீங்கள் சூரியனுக்கு போடுங்க, அதுக்கு போடுங்க, அவர் ஸ்டாலின் ஐயா வந்தால் தான் நல்லது செய்வார்னு சொல்கிறது தான். அப்படி இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுக்குறதுக்கு தான் இந்த மாதிரி 100 நாள் இந்த 100 இடத்துல வேலை வாய்ப்பு முகாம்களை போட்டு இவங்க வந்தால் தான் நமக்கு வேலை கிடைக்கும்னு நம்பிக்கிட்டே தெரியுமா அவன். அதனால செய்கிறதா அது. அதனால என்ன நடந்திருக்கு, இப்படி எத்தனை தடவை வேலை வாய்ப்பு முகாம் நடந்திருக்கு. நீங்கள் ஒன்றும் இல்லை, கிராம சபை கூட்டத்தில் எவ்வளோ பிரச்சனை வருது. ஒரு விவசாயி கேள்வி கேட்கப்போ அந்த விவசாயியை அடிக்கிற நிலைமையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் எதுக்கு தான் கிராம சபை கூட்டம் நடக்கணும்? நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தேர்தலில் தனித்து போட்டிக்கிட்டே வருகிறது, வாக்கு வங்கிகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வருகிறது. பெண்கள் அதிகப்படுத்திக்கிட்டு அது வரல, தனித்து போட்டிடுறதுனால மக்களுக்கு பிடிக்குது. தனித்து போட்டிடுறதுனால என் மக்களுக்கு பிடிக்குது. அவங்க வந்து சமரசம் செய்யலை, சீட்டுக்கும் நோட்டுக்குமாக பெட்டிக்கு இதுக்குமாக போய் நின்றுட்டு அவங்க கைகட்டலை. அந்த பிள்ளைகள் ஒரு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து துணிச்சலாக ஒரு புதிய அரசியலை முன்வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து எங்கள் அம்மா அப்பா இல்லைனாலும் என் தம்பி தங்கச்சியில் படிச்சுட்டு வர புதிய தலைமுறைகள் வந்து அது ஈர்க்கப்படுது. எனது மாற்று சீமானுக்கு முன்னாடி பேசுனது நிறைய பேர், எங்கள் ஐயா மருத்துவர், எங்கள் அண்ணன் திருமா, அண்ணன் வைகோ, அண்ணன் ஐயா விஜயகாந்த் எல்லாரும் பேசுனாங்க. மாற்று மாற்று மாற்றுன்னு வரும்போது ஒரு நம்பிக்கை வருது. திருப்பி எந்த கட்சி ஆட்சி, எந்த கட்சியின் அரசியல், அதிலிருந்து மாற்று ஒரு கேள்வி வருது. அப்போ எந்த கட்சி அரசியலிருந்து ஆட்சியிலிருந்து மாற்று தேவைப்படுச்சோ அதே கட்சிகளோட நாங்கள் கூட்டணி வைக்கும்போது வெறுப்பு வந்துடுது. ஆனால் அந்த வெறுப்பு எங்கள் மேலே பற்றி படரக்கூடாதுன்னு நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஏன்னா இந்த வரலாற்று படிப்புன்னு இருக்குது பாருங்கள். 10 விழுக்காடு இருந்தார் ஐயா விஜயகாந்த், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஐயாவுடைய வாக்கு விழுக்காடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரே காரணம் கூட்டணி வச்சது தான். அதனால தனித்து போட்டிடுறதுக்கு காரணம் நாங்கள் சமரசம் செய்யலை, உங்கள் பிள்ளைகளை நம்புங்க அப்படின்னு காட்டுறது தான். அதனால இந்த தற்காலிக தோல்வியை நான் பொருள்படுத்த மாட்டேன். அதனால நிரந்தர வெற்றி இழக்க நான் தயாராக இல்லை. பாஜக அதிமுக கூட்டணி தெரிஞ்சது அதிமுக சாதகமாக இருக்குமா? உண்மையிலே பலனாக இருக்கும். அவருக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள்லாம் வாக்கு போடுவாங்க, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் போடுவாங்க, அப்போல்லாம் நான் சொல்லலை. உண்மையிலே பலனாக இருக்குது. ஏன்னா அது ஒரு கூடுதல் சுமை, எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அது தொங்கு சதை, அதை தூக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த நிலத்துக்கு நான் பேசுகிற அரசியல் ஒரு சிறார் பாருங்க. ஏன் மண்ணுக்கு காங்கிரஸ் பிஜேபி எதுக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம தூக்கி சமக்கலாம். எதுக்கு? நீ ஆட்சிக்கே வந்தாலும் என்னுடைய உரிமையை பெற்றுத்தர போறியா? அதுக்காக தான் அமித்ஷா வந்து தமிழை சார்ந்தவரோட பிரதமர் வேட்பாளராக நாங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவரோட பிரதமர் வேட்பாளராக நாங்கள் அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி பேசினார் சென்னையில். தம்பி, இதுவும் அதே தான். காதில் தேன் ஊற்றுற கதை தான். வாயில் ஊற்றினா நாங்கள் சாப்பிட்டாது போகும். காதில் ஊற்றினீன்னா சரி. இந்த தேர்தலை நான் சொன்னல, இந்த தேர்தலில் மோடி இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், தம்பி அண்ணாமலை, அல்லது ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் வச்சுக்க, எங்களை ஒருத்தர் அம்மா தமிழிசை யாராவது ஒருத்தர் அறிவிச்சிருங்க, நாங்களே ஆதரிக்கிறோம்ன்றோம். கொள்கை கோட்பாட்டம் தூக்கி போடுறான். சரா நம்மள ஒருத்தன் பிரதமரா வேட்பாளரா தோத்து பிரதமராக கூட ஆகாம கூட போட்டும்டா. ஆனால் அறிவிச்சாங்க ஏதாவது ஒன்று. அப்போ சும்மா ஏமாற்று. நீ கர்நாடகா வரைக்கும் வந்துட்ட, இங்கே நுழைய முடியல. அதனால இந்த பசப்பு இனிப்பு வார்த்தைகளை பேசி பேசி எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லதா நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு ஏதோ பிறக்குன்னு நாங்கள் நினச்சிக்கிறது தான். அந்த கதை தான் அது. அதெல்லாம் சும்மா வெற்று. தமிழர் மேலே உனக்கு அக்கறை, தமிழ் மேலே அக்கறை என்ன தம்பி? பல தடவை பிரதமர் பேசுகிறாரு, தமிழின் இந்திய மொழிகளின் தொன்மத்தை தமிழிலிருந்து அறியலான்றாரு. உலக மொழிகளின் தாய்மொழி வந்து மூத்த மொழி உலகிலே தமிழ் தான் சொல்கிறாரு, எல்லா நாடுகளையும் போய். அது நாங்கள் பேசுனது தான் நீங்கள் பேசுகிறீங்க, புதுசாக ஒன்றும் பேசலை. நாங்கள் பேசுகிறதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் புதிதாக கட்டிய பாராளுமன்ற வாசலில் இந்திய மொழிகளிலே மூத்த மொழியாக தானே எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தை அதுக்காக சண்டையே போட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும், அதை எவனும் மறுக்க முடியாது. அதில் அப்படி இருக்கும்போது அதனால் அம்பேத்கரே வலியுறுத்தியிருக்கிறார், இது இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்டவன் தான்டா வாழ்ந்தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பாராளுமன்ற வாசலில் நீங்கள் கல்வெட்டு வச்சுருக்கீங்கல்ல, அதில் ஹிந்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, சமஸ்கிருதத்தில் எதுக்கு இருக்குது? யாரோட எத்தனை மாநிலத்தினுடைய ஆட்சி மொழி?
எத்தனை மாநில மக்களினுடைய தாய்மொழி சொல்லுங்கள்? இல்லை. ஆனால் சமஸ்கிருதத்திலோட கல்வெட்டு வச்சுருக்கேன். என் தாய்மொழி தமிழில் ஒரு கல்வெட்டு வைக்கிறது உனக்கு என்ன பிரச்சனை? வச்சின்னா நீ உண்மையிலேயே என் மொழி மேலே ஏதோ பற்று வச்சுருக்கிறான்டா, டே நம்மளை கவனிக்கிறான்டானா அது இருக்கும்ல. தமிழ்நாட்டிலிருந்து வென்று வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வெல்லாத மக்களையே வெல்லாமல் தோற்று போன அருண்ஜேட்லிக்கு கேபினெட் கொடுத்தார். மக்களையே சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு கேபினெட் கொடுத்தீங்க. ஆனால் வென்று வந்த எங்கள் அண்ணனுக்கு கடைசி வரை இணையமைச்சராக கொடுத்து சர்க்கரையை உதட்டில் தடை விட்டது ஏன்? இதுதான் தமிழ் மேலே தமிழர் மேலே நீங்கள் காட்டுற அக்கறையா நான் கேட்குறது விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ நீ எங்களை ஏமாற்று. இப்போ ஜெய்சங்கர் சுப்பிரமணியன் இருக்கார்ல, தேர்தலை சந்திச்சாரா தம்பி? நாட்டு மக்களுக்காக அவர் யாருன்னு தெரியுமா தம்பி? அவர் வெளியுறவு செயலாளர். படக்குன்னு தூக்கி அவரை நீ மினிஸ்டராக போடுற, வெளியுறவுத்துறை அமைச்சராக போடுற. யாருன்னே எனக்கே தெரியல. பார்த்து இவர் யார் அவரே அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, தேட வேண்டியது இருக்குது. எனக்கு யாருன்னே தெரியாத நீ ஆட்சி செலுத்த அதிகாரத்தை செலுத்துறதுக்கு தூக்கி வைக்கிற பாருங்க. அதாவது ஒரு குறைஞ்சபட்ச வைப்பு தொகை வச்சிருக்க முடியாதவர்கள்ட்ட எடுத்த அபராத தொகை 30,000 கோடின்னு ஒரு நிதியமைச்சர் பேசுறத உலகத்தில் எங்க காசு இருந்தால் தான் வச்சிட மாட்டோமாங்க. அதில் அதுக்கு பெனால்ட்டி போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது அங்கீகரிக்கப்பட்ட திருட்டிலே தம்பி. எப்படிப்பட்ட நிதி அமைச்சர்கள், எப்படிப்பட்ட ஆட்கள்னு நீங்கள் பாருங்கள். கொடுமை. இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கிறாரு, ஒரு பெரிய படை இருக்குது. இலங்கை கடலுக்குள்ளே, அந்த இந்திய கடலுக்குள்ளே நம்ம மீனவ சொந்தங்களை கடற்கொள்ளைகள் தாக்குகிறார்கள்ங்கிறார். இல்லை, கடற்கொள்ளையை தாக்குறான்னு சொல்லிட்டு நீ அவ்வளவு வலிமை மிக்க கடற்படையை வச்சுக்கிட்டு அங்கே என்ன பாதுகாப்பு பண்ணி செய்கிற? கடற்கொள்ளையும் யார்? ஓ நாட்டு குடிகளை தாக்கும்போது அவனை சுற்றி வளைச்சி பிடிச்சவன் யார் என்னன்னு கைது பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருந்த? கொடுமை. 1000 மகளிர் ஒரு கோடி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு முன்னாடி மறு சீரமைப்பு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. பல மாவட்டங்கள் மாவட்டத்துக்கு மனு கொடுத்துருக்காங்க பொதுமக்கள். அது எப்படி நான் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. பல மாவட்டம் கொடுத்தவங்களுக்கே எடுத்துருக்காங்க. பாராளுமன்றம் வரைக்கும் இழுப்பாங்க, அதுக்கப்புறம் மொத்தமாக நிறுத்திடுவாங்க. எதுக்குமே காசு இல்லை. பள்ளி கட்டடங்கள்லாம் தரமிழஞ்சிருக்கு, காசு இல்லை. போதிய நிதி பற்றாக்குறை இல்லை, போதிய நிதி வலிமை இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது. அதானே இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் சொல்கிற காரணம் தானே. அவ்வளோ நிதி இல்லை, வசதி இல்லை அப்படின்னு. இதுக்கு மட்டும் எங்கேருந்து வந்தது காசு? ஓட்டப்பறிக்க மட்டும் உங்களுக்கு நோட்டு இருக்குது, ஆனால் நாட்டுக்காக சேவை செய்கிறதுக்கு நோட்டு இல்லை. இதில் என்னது இது? திராவிடம் என்பதை ஏமாற்று தம்பி, ஏமாற்று. எதில் மாற்றா இருந்திருக்கு? என்ன உருப்படியாக செஞ்சிருக்கு சொல்லுங்க? ஒன்று சொல்லுங்க. 100 விழுக்காடு என் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டேன். 10 விழுக்காடு சொல்லுங்க. 10 விழுக்காடு பார்க்காம சொல்லுங்க, மனசுக்குள்ளேருந்து சொல்லுங்க, ஆள் மனசுக்குள்ளேருந்து. அதை சொன்னேன் செஞ்சுட்டேன், இதை சொன்னேன் செஞ்சுட்டேன், இதை சொன்னேன் செஞ்சுட்டேன். மின்கட்டணம் சொத்து வரியெல்லாம் உயர்த்துவன்னு நீங்கள் சொல்லலை, ஏன் செஞ்சீங்க சொல்லுங்க? முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று.